Toshiba மைக்ரோவேவ் ஓவன். இப்போ இதை நம்ம அன்பாக்சிங், அது பேர் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். கமான். திறந்தா இந்த இடத்துல இல்லை, எப்பயுமே பபிள் சாட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தா கண்ணாடி இருக்குது. டங் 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 டிங் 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 டிங். இது என்னது? இதுக்கு பேர் மேனுவல் நினைக்கிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம். இது கொசுவை கொள்ளும் நவீன மிஷின் மாதிரி இருக்குது. இது சும்மாவே கொடுத்துருக்காங்களா அப்போ? ஓ, இது மைக்ரோவேவ் அவனுக்குள்ளே இருக்கிற தட்டு போல இருக்குது. நம்ம தான் செட் பண்ண மாட்டுக்கு. ஓகே ஓகே. ஏறு வச்சியே சோறு வச்சியா? தொடங்க தொடங்க, தூக்குங்க. தூக்க முடியலையா? மைக்ரோவேவ் அவனை மட்டும் தூக்கல, எல்லாம் உள்ள கிஃப்டெல்லாம் வருது. இதோ அது வாங்கினா இந்த தர துடைக்கிற பப்ஸ் வச்சு இதுக்கு 2 ஸ்பாஞ்சு இலவசம் உள்ளே டப்பாக்குள்ள வரும். கமான் கமான். வெரி குட். வெளிச்சம், லைட் வெளிச்சம் தெரியவே இல்லை. அண்ணாச்சி கண்ணாடியில் நாலாம் தெரியுது. அண்ணாச்சி இது முகம் பார்க்குற கண்ணாடி யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்கு. இது என்னமோ ஒட்டி வச்சிருக்காங்களே உள்ள, அதை எடுங்க. இது எடுக்கலாமா இல்லை தெரிஞ்சுதான் எடுக்கிறீங்களா இல்லை சும்மா குத்து மதிப்பாக எடுக்கிறீங்களா? இது இதில் ஒட்டி விட்டுறணுமா அப்போ? ஐயம்மா வா.